நீங்க வந்து எங்களுக்குள்ள இருக்கிற மருத்துவரை வந்து ஏத்தி விட்டுருக்கீங்க. ரொம்ப நன்றி ஐயா. ஆ அபான முத்திரைய பத்தி ரொம்ப அழகா சொன்னீங்க, விளக்கமா சொன்னீங்க. நானே நீங்க சொல்றதே பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். ஸோ ரொம்ப நன்றி. உமிழ்நீர் ரொம்ப உமிழ்நீர் அதிகமாக சுரந்துச்சா? ஆமா. டிஃபரன்ஸ் தெரியுது நீங்க சொன்னதுக்கு அப்புறம். இப்ப அடுத்தது எங்களுக்கு நீங்க இன்னும் அழகா தெளிவா சொல்றது சுவாச முத்திரைய பத்தி. இதுலயே நீங்க விளக்கிருக்கீங்க. இருந்தாலும் எங்களுக்கு கொஞ்சம் முத்திரைய பத்தி ஓகே. தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த சுவாச முத்திரை அப்படின்றது ஏன் நம்ம அவசியம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நாம வந்து வேகம் அதிகமாயிடுச்சு. மனிதனுடைய இயங்கும் வேகம் அதிகமாயிடுச்சு. நாம வந்து முதல்ல பழைய காலங்களில் இருந்த மாதிரியான இயல்பு நிலையில இன்னைக்கு இல்ல. இந்த மனித உடம்பானது என்ன வேகத்திற்கு தயாரிக்கப்பட்டதோ அதை விட அதிகமான வேகத்தில் இப்ப நம்ம எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கோம். ஒரு கார்ல போறதாகட்டும், பஸ்ல இந்த மாதிரி நம்ம இடம் விட்டு இடம் மாறுவதாகட்டும், அல்லது நாம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய வேலைகளை செய்வதாகட்டும், எல்லாமே வேகம். இந்த வேகத்தினுடைய விளைவுகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அப்படின்னா நுரையீரல் பாதிப்புகள். இந்த நுரையீரல் பாதிப்புகள் நம்ம சும்மா கார்ல தான் போறோம், ஒன்றும் ஆகாதுன்னு நினைக்கிறோம். ஆனால் அந்த வேகத்தினுடைய தன்மையினால் நம்ம உடம்புல என்ன ஆகுதுன்னா மாற்றங்கள் நடக்கும். அது நம்மளுடைய நுரையீரலை பாதிக்கிறது. அப்படிப்பட்ட பாதிப்புகள் மூலம் என்ன ஆகுதுன்னா, இப்ப நம்ம சாதாரணமா பேசிட்டு இருக்கும்போது மூச்சு வாங்குற மாதிரி இருக்கும். ஒரு படிக்கட்டு ஏறிட்டோம்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். லிஃப்ட்ல போயிட்டு வந்தோம்னா காத்து அடைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி தலை சுத்தல், மூச்சு அடைக்கிற மாதிரி இருக்கும். இப்படியெல்லாம் நிறைய அசௌகரியங்கள் ஏற்படும். மூச்சு திணறல் அப்படின்றது வந்துருச்சுன்னா உடனடியாக பாதிப்பு ஏற்படும். எனவே அதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம்னால அதையும் நான் இப்ப சொல்லிடுறேன். வணக்கம் வைக்கிற மாதிரி வச்சு நடுவிரலினுடைய நகத்தை மட்டும் ஒன்னோட ஒன்று தொட்டுக்கணும். மற்ற விரல்கள் எல்லாம் அப்படி நீட்டி இருக்கும். இந்த முதிரைக்கு பேர் வந்து சுவாச முதிரைன்னு பேரு. நடுவிரலினுடைய நகம் மட்டும் தொட்டுக்கணும். மற்ற எல்லா விரல்களுமே நீட்டி இருக்கணும். இப்படி வணக்கம் வச்சுக்கணும். நடுவிரலினுடைய நகம் மட்டும் இந்த மாதிரி தொட்டுட்டு அப்படியே ஒரு 10 நிமிஷம் உட்காந்து உங்களுடைய சுவாசம் எவ்வளவு ஆழமான சுவாசமாக வருதுன்றது நீங்கள் உணர முடியும். இந்த முதிரைக்கு பேர் சுவாச முதிரை. 30 வருஷமா வீசிங்க்கு பஃப் அடிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கும் வாய்ப்பு நிறைய இருக்கு. நிறைய பேர் நல்லா ஆகியிருக்கிறாங்க. அது நீங்க அந்த யூடியூப் சேனல்ஸ் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த முதிரைக்கு பேரு சுவாச முதிரை. அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமான முதிரை. அடுத்த கேள்வி. சஹா டிவி ஆல்வேஸ் அப்லிஃப்டிங் விஷயங்களை உங்களுக்காக வழங்கி கொண்டிருக்கிறது. மாஸ்டர் சஹநாதன் மற்றும் பல மாஸ்டர்களின் பேச்சுகளை உங்களுக்காக வழங்கி கொண்டிருக்கிறது சஹா டிவி. எங்களோட இணைந்து இந்த பயணத்தை தொடருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனும் ஆல் நோட்டிபிகேஷன்ஸும் கிளிக் பண்ணுங்க. எங்களோட பதிவுகளை உங்களுடன் தெரிந்து கொள்ள.